ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழமுதம். உலகின் செல்ல பிராணிகளின் வரிசையில் 3வது இடத்தை லவ் பேர்ட்ஸ் பறவைகள் பிடிச்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் நாய், 2வதாக பூனை. லவ் பேர்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த பறவையோட செல்ல பெயர் தாங்க. ஆனால் அவற்றின் உண்மையான பெயர் பட்ஜிகள் ஆகும். மற்ற பறவை இனங்களுக்கு வைத்திருக்கும் பெயரை விட இதன் பெயர் சற்று வித்தியாசமானது தாங்க. காதல் பறவை. காதலோட சின்னமாகவும் இந்த பறவை சொல்லப்படுதுங்க. இந்த பறவைகளின் குறும்புத்தனமான சேட்டைகளும் துருதுரு என்ற உற்சாகமும் கீச் கீச் என்ற சப்தமும் பல வர்ண நிறமும் தான் அவை செல்ல பிராணியாக வளர்க்க காரணங்க. 1805ஆம் ஆண்டுல தான் இந்த பறவை இனம் கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. ஜோதிட ரீதியாக கவனிக்கும் போது புதனின் ஆதிக்கம் அதிகம் கொண்டவங்க தான் வீட்டுல பறவைகளை அதிகம் வளர்ப்பாங்க. பறவை அப்படின்னாலே அதிர்ஷ்டங்களும் சுபிட்சமான வாழ்க்கை முறைகளையும் அள்ளி கொடுக்கிறவைங்க. வீட்டுல வளர்க்கப்படும் பறவைகளில் லவ் பேர்ட்ஸுக்கு தனி இடம் உண்டுங்க. கொஞ்சம் இடம் இருந்தாலும் சின்ன கூண்டு வச்சு இதுல 2 ஜோடி பறவைகளை வளர்க்கலாம். கீச் கீச் சத்தம் கேட்டாலே நம்மளோட மனசுல மகிழ்ச்சி குடியேறுங்க. இந்த பறவைகளை வளர்ப்பது தனி கலைதாங்க. அவற்றை குழந்தைகள் போல பராமரித்தால் நம் கைகள்ல வந்து விளையாடும். இந்த பறவை கூட்டினை வீட்டின் மூலையில் கட்டி தொங்க விடணுங்க. கூட்டுல 2 சிறிய பானைகளை கட்டி விடுவது அவை முட்டை வைத்து அடைகாக்க வசதியாக இருக்கும். கூட்டில் ஊஞ்சல் விளையாட ஒரு கட்டை வைப்பது அவசியங்க. அப்புறம் தீனி வைக்க ஒரு கிண்ணம், தண்ணீர் பாத்திரம் வைப்பது அவசியம். தண்ணீர் பாத்திரம் பாதுகாப்பானதாக இருக்கணுங்க. இல்லை அப்படின்னா பறவைகள் அதில் விழுந்து வெளியேற முடியாம தவிக்கும். லவ் பேர்ட்ஸ் பறவைகள் தானியம் உண்பதைத்தான் அதிகமா விரும்புதுங்க. அதுலயும் பஜ்ரி விதைகள் அப்படின்னா பறவைகளுக்கு அலாதி பிரியுங்க. லவ் பேர்ட்ஸ் பறவைகள் திணை விரும்பி சாப்பிடும். அப்புறம் சீமை, பொன்னாங்கண்ணி கீரை, பசலிக்கீரை போன்றவை தரலாங்க. முட்டைக்கோஸ், விதை நீக்கிய ஆப்பிள், புறுக்கோழி போன்றவைகளையும் உணவாக தரலாம். கூண்டுக்குள் ஒரு கனவா மீன் மண்டை போட்டு வச்சோம் அப்படின்னா அதை கொத்தி கொத்தி அதனோட அழகை தீட்டி கொள்ள வசதியா இருக்குங்க. கூட்டிற்குள் நியூஸ் பேப்பர் விரிச்சு வைக்கணுங்க. அவை கழிவுகளை அகற்ற எளிதாக இருக்கும். தினமும் லவ் பேர்ட்ஸுக்கு தண்ணி வைக்கணுங்க. அதுல வைட்டமின் பி மாத்திரை கலந்து வைக்கிறதுனால பறவைகளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்குங்க. பறவைகளின் தீனிக்கு எறும்பு வருவது வாடிக்கைங்க. இது பறவைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். முட்டை போடும் பருவத்தில் கவனமா பார்த்துக்கணுங்க. குஞ்சு பொரித்த நேரத்தில் எறும்புகளிடமிருந்து அவற்றை பாதுகாப்பது அவசியங்க. எனவே கூட்டை சுற்றி எறும்பு கொல்லி சாக் பீஸ்களை பூசுவது பாதுகாப்பானதுங்க. லவ் பேர்ட்ஸ் அடிக்கடி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குங்க. எனவே எளிதில் குடும்பம் பெருகுவதோடு நம் மகிழ்ச்சியையும் அதிகப்படுத்தும். இந்த பறவைகள் வனப்பகுதியில் வாழுங்க. இந்த லவ் பேர்ட்ஸ் பறவைகள் பச்சை மற்றும் அதில் மஞ்சள், கருப்பு நிற கோடுகள் கொண்டவையாக இருக்கும். அவற்றை பிடித்து ஆய்வு கூடங்களில் கலப்பு இனப்பெருக்கம் செஞ்சுதான் தற்போது பல வண்ண நிறங்களில் லவ் பேர்ட்ஸ் பறவைகளை நம்ம பார்க்க முடியுதுங்க. வண்ணங்கள் நிறைந்துள்ள லவ் பேர்ட்ஸை இன்னைக்கு காடுகளில் கூட பார்க்க முடியாதுங்க. வீட்டில் தான் செல்ல பிராணியாக வளர்க்கப்படுது. இவை கிளி இனத்தை சார்ந்தவை அப்படிங்கிறதுனால இந்த பறவைகளோட உடற்தோற்றமும் கிளியை போலவே இருக்குங்க. வளர்ந்த லவ் பேர்ட்ஸ் பறவை 18 சென்டிமீட்டர் நீளமும் 40 கிராம் எடையும் கொண்டிருக்குங்க. இதனோட சிறகுகளை அகல விரிச்சோம் அப்படின்னா 30 சென்டிமீட்டர் நீளம் வரை விரியும். இந்த பறவைகள் சுமார் 8 வருடங்கள் வரை உயிர் வாழும். அதோடு சிவப்பு கண்களை கொண்ட லவ் பேர்ட்ஸ் பறவைகள் மிக அரிதாக கிடைக்குங்க. மேலும் இதனோட விலையும் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு பொதுவாகவே 32 நிற அமைப்பை கொண்ட லவ் பேர்ட்ஸ் வகைகளை நம்ம பார்க்க முடியுங்க. இனப்பெருக்க காலத்தில் முட்டையிட்டு அடைகாப்பதற்கு சிறிய மண் முட்டிகள் அல்லது தேங்காய் மட்டைகளை வைக்கணுங்க. கடையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கும் பலகை பெட்டியோ கார்போர்ட் பெட்டிகளோ இதற்கு சரிவராது. லவ் பேர்ட்ஸ் பறவைகளின் குடும்ப வாழ்க்கை ரொம்பவே அழகானதுங்க. முதலில் இணை சேரும் ஆண் பெண் பறவைகள் இறுதி வரை பிரியாதுங்க. ஒன்றுடன் ஒன்றுதான் குடும்ப உறவில் ஈடுபடும். பிறந்து 4 மாதங்களில் பருவத்தை அடைந்து தனக்கான துணை பறவையை தேடிக்கொள்ளும். பின்னர் நாம் அவற்றின் கூண்டுக்குள் வைத்திருக்கும் மண்முட்டியை 2 பறவைகளும் சேர்ந்து சென்று அலசி ஆராய்ந்து பொருத்தம் பார்த்து தேர்வு செய்யுங்க. முட்டையிடுவதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்ட பின்னர் தான் 2ம் இணை சேரும். இணை சேரும் போது ஒன்று மற்றொன்றின் தலையை அழகினால் கோதி விடுவதும் ஒன்று மற்றொன்றுக்கு உணவு ஊட்டி விடுவதும் விளையாடுவதும் அவற்றின் அன்பு வாழ்க்கையை காட்டுதுங்க. இணை சேர்ந்து ஒரு வாரத்திற்குள் முட்டைகளை இடுங்க. சுமார் 5 முதல் 8 முட்டைகள் வரை இடும். ஒரு முட்டை 2 சென்டிமீட்டர் நீளம் இருக்குங்க. அதன் பின்னர் பெண் பறவை 24 நாட்கள் தொடர்ந்து அடைகாக்கும். அடைகாக்கும் போது பெண் பறவைக்கான உணவு, நீர் போன்றவற்றை ஆண் பறவையே பரிமாறுங்க. ரொம்ப அரிதாகத்தான் பெண் பறவை வெளியேறும். இவ்வாறு ஒன்றன் பின் ஒன்று
அன்புடன் வாழ்க்கை நடத்துதுங்க. இதனால தான் அதுக்கு காதல் பறவை லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது லவ் பேர்ட்ஸ் பறவையில் ஆண் பெண் பறவைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சுலபங்க. ஆண் பறவையின் மூக்கு பகுதி நல்ல நீல நிறத்தில் தெளிவாக இருக்குங்க. பெண் பறவையின் மூக்கு வெளிர் நிறத்தில் நிறமற்று இருக்கும். ஆண் பறவையின் கழுத்து நெஞ்சு பகுதியில் கருப்பு புள்ளிகள் மாலை போல இருக்குங்க. பெண் பறவையில் அப்படி இருக்காது. இவற்றை வைத்தும் அவற்றின் உடலமைப்பு, தலையின் அமைப்பு போன்றவற்றை வைத்தும் ஆண் பெண் பறவைகளை நம்ம பார்க்கலாங்க. 20-21 நாட்கள் கடந்ததும் முட்டையிலிருந்து குஞ்சு வெளியே வருங்க. பின் சில மாதங்கள் கழித்து பெரிய பறவைகள் மீண்டும் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பணியை ஆரம்பிக்கும். முன்னைய குஞ்சுகளின் எச்சங்கள், அழுக்குகள், உடைந்த முட்டை ஓடுகள் மண் சட்டியில இருந்தது அப்படின்னா முதல்ல அவற்றை கால் நகங்களால் கிளறி அழகினால் சுமந்து வந்து வெளியே கொட்டிருங்க. இவ்வாறு இடத்தை சுத்தப்படுத்தியதுக்கு அப்புறம்தான் மீண்டும் முட்டை போட ஆரம்பிக்கும். இப்படியே இவற்றின் வாழ்க்கை வட்டம் போகுதுங்க. பொதுவாக நம்மளோட வீட்டில் காதல் பறவைகளை வீட்டின் தென்மேற்கு மூலையிலும், அப்படி இல்லை அப்படின்னா படுக்கை அறையின் தென்மேற்கு மூலையிலும் வைக்கலாங்க. இது உங்களோட காதல் வாழ்க்கையை மேம்படுத்தும். நீங்க ஒரு பறவை அல்லது 3 பறவைகளை வளர்க்கக்கூடாதுங்க. ஒரு பறவையை வளர்த்தா துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்க. மேலும் உங்களோட வாழ்க்கையில 3வது நபரின் தலையீடு அதிகரிப்பதன் மூலம் உங்களோட உறவு கெடுங்க. பொதுவாக இந்த லவ் பேர்ட்ஸை வீட்டில் தாராளமாக வளர்க்கலாங்க. யார் வளர்க்கலாம் அப்படின்னா முதல் இடம் மிதுன ராசிக்கு தாங்க. மிதுன ராசிக்காரங்க லவ் பேர்ட்ஸ் போன்ற பறவைகளை வளர்க்கறதுனால அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் பெறலாங்க. கன்னி ராசிக்காரங்க லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பதன் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறலாங்க. குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனையை தவிர்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பறவைகளே அதிர்ஷ்டம் தரும் செல்ல பிராணியா இருக்குங்க. நீங்க எந்த வகை பறவைகளாக இருந்தாலும் தாராளமாக வளர்க்கலாம். முக்கியமா லவ் பேர்ட்ஸ் வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. துலாம் ராசிக்காரங்க லவ் பேர்ட்ஸ் வளர்த்தாங்க அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. மற்ற ராசிக்காரர்கள் லவ் பேர்ட்ஸை வளர்க்காமல் இருப்பது நல்லதுங்க. முதல்ல காதல் பறவைகளை வளர்ப்பது அப்படிங்கிறது வாஸ்து ரீதியான தவறான ஒண்ணுங்க. இந்த ராசிக்காரர்களை விட மற்ற ராசிக்காரர்கள் கண்டிப்பா வளர்க்கக்கூடாதுங்க. பெரும்பாலும் சுதந்திரமான பறவைகளை கூண்டில் அடைத்து வளர்ப்பது பாவம்தாங்க. நீங்க லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்களா? அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.